கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 22:3 இஸ்ரவேலின் துதிக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே பரிசுத்தர். இஸ்ரவேலின் துதிக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீரே அந்த பரிசுத்தர். மகா பரிசுத்தமான தேவன் நம் மத்தியில் வந்து வாசம் பண்ணும்படிக்கு இந்த 1000 துதிகளை தேவன் கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்குற ஒவ்வொருவரும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் ஒவ்வொருக்குள்ளேயும் வந்து வாசம் பண்ணி அவளை ஆசீர்வதிக்கும்படியாய் அவளை பரிசுத்தாவியில் நிரப்பி எல்லாம் ஆசீர்வாதங்களால் நிரப்பும்படியாய் ஆவிக்குரிய வரங்களால் நிரப்பும்படியாய் உங்களை நாங்கள் இயேசுவின் நாமத்தினை ஆசீர்வதிக்கிறோம். தேவன் உங்களை பரலோகத்திலிருந்து இந்த துதியின் வழியாய் ஆசீர்வதிப்பாராக. அவருக்கே மகிமையும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. ஆமென். அப்பா பிதாவை துதிக்கிறோம், அன்பான பிதாவை துதிக்கிறோம், நித்திய பிதாவை துதிக்கிறோம், பரலோக பிதாவை துதிக்கிறோம், ஆவிகளின் பிதாவை துதிக்கிறோம், ஜோதிகளின் பிதாவை துதிக்கிறோம், இரக்கங்களின் பிதாவை துதிக்கிறோம், மகிமையின் பிதாவை துதிக்கிறோம், என்னை உண்டாக்கின பிதாவை துதிக்கிறோம், என்னை ஆட்கொண்ட பிதாவை துதிக்கிறோம், என்னை நிலைப்படுத்தின பிதாவை துதிக்கிறோம், என் பிதாவை துதிக்கிறோம், எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவை துதிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் பிதாவை துதிக்கிறோம், நீதியுள்ள பிதாவை துதிக்கிறோம், அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவை துதிக்கிறோம், நீதிமான்களின் பிதாவை துதிக்கிறோம், இஸ்ரவேலுக்கு பிதாவை துதிக்கிறோம், ஜீவனுள்ள பிதாவை துதிக்கிறோம், உன்னதமான தேவனை துதிக்கிறோம், மகாதேவனை துதிக்கிறோம், தேவாதி தேவனை துதிக்கிறோம், ஜீவனுள்ள தேவனை துதிக்கிறோம், அன்பின் தேவனை துதிக்கிறோம், அனாதி தேவனை துதிக்கிறோம், ஆறுதலின் தேவனை துதிக்கிறோம், மகிமையின் தேவனை துதிக்கிறோம், கிருபையின் தேவனை துதிக்கிறோம், ஆபிரகாமின் தேவனை துதிக்கிறோம், ஈசாக்கின் தேவனை துதிக்கிறோம், யாக்கோபின் தேவனை துதிக்கிறோம், எசுருனின் தேவனை துதிக்கிறோம், இஸ்ரவேலின் தேவனை துதிக்கிறோம், எலியாவின் தேவனை துதிக்கிறோம், தாவீதின் தேவனை துதிக்கிறோம், தானியலின் தேவனை துதிக்கிறோம், சாத்ராக் மேசாக் ஆபத்நேகோ என்பவர்களின் தேவனை துதிக்கிறோம், பிதாவாகிய தேவனை துதிக்கிறோம், முற்பிதாக்களின் தேவனை துதிக்கிறோம், என் தகப்பனுடைய தேவனை துதிக்கிறோம், சர்வபூமியின் தேவனை துதிக்கிறோம், பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனை துதிக்கிறோம், பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனை துதிக்கிறோம், பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோப்பிலே அரசாளுகிற தேவனை துதிக்கிறோம், அற்புதங்களின் தேவனை துதிக்கிறோம், வல்லமையுள்ள தேவனை துதிக்கிறோம், சர்வ வல்லமையுள்ள தேவனை துதிக்கிறோம், சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனை துதிக்கிறோம், மெய்யான தேவனை துதிக்கிறோம், ஒன்றான மெய் தேவனை துதிக்கிறோம், பிதாவாகிய ஒரே தேவனை துதிக்கிறோம், ஒருவராய் ஞானமுள்ள தேவனை துதிக்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனை துதிக்கிறோம், பரலோகத்தின் தேவனை துதிக்கிறோம், பரிசுத்தமான தேவனை துதிக்கிறோம், சத்திய தேவனை துதிக்கிறோம், ரட்சிப்பின் தேவனை துதிக்கிறோம், வாக்குத்தத்தங்களின் தேவனை துதிக்கிறோம், உடன்படிக்கையின் தேவனை துதிக்கிறோம், நம்பிக்கையின் தேவனை துதிக்கிறோம், இரக்கமுள்ள தேவனை துதிக்கிறோம், இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவனை துதிக்கிறோம், நீதியின் தேவனை துதிக்கிறோம், நீதியை சரிக்கட்டும் தேவனை துதிக்கிறோம், நியாயக்கடியில்லாத சத்தியமுள்ள தேவனை துதிக்கிறோம், சேனைகளின் தேவனை துதிக்கிறோம், என் தேவனே துதிக்கிறோம், என்னை பெற்ற தேவனை துதிக்கிறோம், என்னை காண்கிற தேவனை துதிக்கிறோம், தரிசனமாகிற தேவனை துதிக்கிறோம், மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனை துதிக்கிறோம், என்றென்றைக்கு ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனை துதிக்கிறோம், மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனை துதிக்கிறோம், தேவர்களுக்கு தேவனை துதிக்கிறோம், ராஜாவாகிய என் தேவனை துதிக்கிறோம், பெரிய தேவனை துதிக்கிறோம், ஐஸ்வர்யத்தின் தேவனை துதிக்கிறோம், குறைவுகளை நிறைவாக்கும் தேவனை துதிக்கிறோம், விளையச் செய்கிற தேவனை துதிக்கிறோம், ஜெயம் கொடுக்கிற தேவனை துதிக்கிறோம், சமாதானத்தின் தேவனை துதிக்கிறோம், பாவியின் மேல் சினம் கொடுக்கிற தேவனை துதிக்கிறோம், எரிச்சலின் தேவனை துதிக்கிறோம், மன்னிக்கிற தேவனை துதிக்கிறோம், அதிசயங்களை செய்கிற தேவனை துதிக்கிறோம், இரட்சகராகிய தேவனை துதிக்கிறோம், என் முகத்துக்கு ரட்சிப்பாக இருக்கிற தேவனை துதிக்கிறோம், எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாக இருக்கும் தேவனை துதிக்கிறோம், பெயர் சொல்லி அழைக்கும் தேவனை துதிக்கிறோம், இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கும் தேவனை துதிக்கிறோம், பொய்யுரையாத தேவனை துதிக்கிறோம், நம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனை துதிக்கிறோம், எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனை துதிக்கிறோம், பூர்ண வடிவுள்ள சியோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனை துதிக்கிறோம், தலைமுறையாய் ராஜரீகம் பண்ணும் தேவனை துதிக்கிறோம், தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனை துதிக்கிறோம், சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனை துதிக்கிறோம், சமயத்திற்கும் தூரத்திற்கும் தேவனை துதிக்கிறோம், கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தராகிய ஆண்டவரை துதிக்கிறோம், சேனைகளின் கர்த்தாவை துதிக்கிறோம், சமாதான கர்த்தரை துதிக்கிறோம், ராஜாக்களுக்கு கர்த்தரை துதிக்கிறோம், ஆலோசனை கர்த்தரை துதிக்கிறோம், பரிகாரியாகிய கர்த்தரை துதிக்கிறோம், உன்னதமான கர்த்தரை துதிக்கிறோம், பரிசுத்தராகிய கர்த்தரை துதிக்கிறோம்,
எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரை துதிக்கிறோம். எங்கள் நீதியா இருக்க கர்த்தரை துதிக்கிறோம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரை துதிக்கிறோம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரை துதிக்கிறோம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரை துதிக்கிறோம். ஆவியா இருக்கிற கர்த்தரை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரை துதிக்கிறோம். கர்த்தர் பெரியவரே துதிக்கிறோம். கர்த்தர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் துதிக்கிறோம். கர்த்தர் நல்லவரே துதிக்கிறோம். கர்த்தர் மாறாதவரை துதிக்கிறோம். சத்தியபரனாகிய கர்த்தாவை துதிக்கிறோம். கர்த்தராகிய ராஜாவை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவை துதிக்கிறோம். மகிமையின் ராஜாவை துதிக்கிறோம். மகத்துவமான ராஜாவை துதிக்கிறோம். பரிசுத்தவான்களின் ராஜாவை துதிக்கிறோம். சாலேமின் ராஜாவை துதிக்கிறோம். நீதியின் ராஜாவை துதிக்கிறோம். நிர்மல ராஜனை துதிக்கிறோம். நித்திய ராஜனை துதிக்கிறோம். அழிவில்லாத ராஜனை துதிக்கிறோம். அதர்சனமுள்ள ராஜனை துதிக்கிறோம். யூதருடைய ராஜாவை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ராஜாவை துதிக்கிறோம். எஸ்ருனியின் ராஜாவை துதிக்கிறோம். ராஜாக்களுக்கு ஆண்டவரை துதிக்கிறோம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரை துதிக்கிறோம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியை துதிக்கிறோம். பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரை துதிக்கிறோம். சமாதானத்தின் ராஜாவை துதிக்கிறோம். சமாதான பிரபுவை துதிக்கிறோம். சதா காலங்கள் ராஜாவாக இருக்கிறவரை துதிக்கிறோம். என் ராஜாவை துதிக்கிறோம். பரலோகத்தின் ராஜாவை துதிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவரை துதிக்கிறோம். சர்வலோகத்துக்கும் ஆண்டவரை துதிக்கிறோம். பரிசுத்தரை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் பரிசுத்தரை துதிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்தரை துதிக்கிறோம். நித்திய வாசியான பரிசுத்தரை துதிக்கிறோம். நான் பரிசுத்தர் என்பவரை துதிக்கிறோம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரை துதிக்கிறோம். தூயாதி தூயவரை துதிக்கிறோம். யெகோவா தேவனே துதிக்கிறோம். யெகோவா ஈரே துதிக்கிறோம். யெகோவா ஷாலோம் துதிக்கிறோம். யெகோவா ஷம்மா துதிக்கிறோம். யெகோவா நிசி துதிக்கிறோம். யெகோவா இலியோன் துதிக்கிறோம். யெகோவா ரோகி துதிக்கிறோம். யெகோவா சிக்கேனும் துதிக்கிறோம். யெகோவா சபையோ துதிக்கிறோம். யெகோவா மெகாதீஸ் துதிக்கிறோம். யெகோவா ரெபகா துதிக்கிறோம். யெகோவா ஓசேன்னு துதிக்கிறோம். யெகோவா ஏலோகின்னு துதிக்கிறோம். யெகோவா ஏலோகா துதிக்கிறோம். யெகோவா ஏலோகியை துதிக்கிறோம். ஏலோகிம் துதிக்கிறோம். எல்ஷடாய் துதிக்கிறோம். இயேசு என்ற நாமத்திற்கு துதிக்கிறோம். இம்மானுவேல் என்ற நாமத்துக்கு துதிக்கிறோம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு துதிக்கிறோம். உயர்ந்த நாமத்திற்கு துதிக்கிறோம். இன்பமான நாமத்திற்கு துதிக்கிறோம். ஊற்றுண்ட பரிமள தைலம் போல இருக்கும் நாமத்திற்கு துதிக்கிறோம். பரிசுத்தமும் பயங்கரவுமான நாமத்திற்கு துதிக்கிறோம். வல்லமையில் பெரிய நாமத்திற்கு துதிக்கிறோம். மகத்துவமான நாமத்திற்கு துதிக்கிறோம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்திற்கு துதிக்கிறோம். நாமம் சமீபமாய் இருப்பதற்கு துதிக்கிறோம். நாமம் பலத்த துருகம் துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியை துதிக்கிறோம். சத்திய ஆவியை துதிக்கிறோம். கிருபையின் ஆவியை துதிக்கிறோம். மகிமையின் ஆவியை துதிக்கிறோம். ஜீவனின் ஆவியை துதிக்கிறோம். பிதாவின் ஆவியானவரை துதிக்கிறோம். கிறிஸ்துவின் ஆவியானவரை துதிக்கிறோம். உணர்வுள்ள ஆவியை துதிக்கிறோம். பலனுள்ள ஆவியை துதிக்கிறோம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரை துதிக்கிறோம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரை துதிக்கிறோம். ஞானத்தின் ஆவியானவரை துதிக்கிறோம். கர்த்தரின் ஆவியானவரை துதிக்கிறோம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரை துதிக்கிறோம். நித்திய ஆவியானவரை துதிக்கிறோம். உன்னதரின் ஆவியை துதிக்கிறோம். பரிசுத்தமுள்ள ஆவியை துதிக்கிறோம். குமாரனின் ஆவியை துதிக்கிறோம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியை துதிக்கிறோம். நல்ல ஆவியை துதிக்கிறோம். தேற்றரவாளனை துதிக்கிறோம். விண்ணப்பத்தின் ஆவியை துதிக்கிறோம். வைராக்கிய வாஞ்சியாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை துதிக்கிறோம். வாக்கடங்கா பெருமூச்சோட வேண்டுதல் செய்யும் ஆவியானவரை துதிக்கிறோம். அசைவாடும் ஆவியானவரை துதிக்கிறோம். ஆலோசனையின் ஆவியானவரை துதிக்கிறோம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரை துதிக்கிறோம். நிலையரமான பரிசுத்த ஆவியை துதிக்கிறோம். நியாயத்தின் ஆவியானவரை துதிக்கிறோம். சுட்டெரிப்பின் ஆவியானவரை துதிக்கிறோம். ஆல்பா ஒமேகாவை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரை துதிக்கிறோம். முந்தினவரும் பிந்தினவரும் துதிக்கிறோம். சிருஷ்டிக்கு ஆதியாக இருப்பவரை துதிக்கிறோம். இருந்தவரை துதிக்கிறோம். இருக்கவரை துதிக்கிறோம். வரப்போகிறவரை துதிக்கிறோம். அன்பாக இருக்கிறவரை துதிக்கிறோம். உயர்ந்தவரை துதிக்கிறோம். வானங்களில் உயர்ந்தவரை துதிக்கிறோம். உன்னதமானவரை துதிக்கிறோம். மகா உன்னதமானவரை துதிக்கிறோம். மகா பலனுள்ளவரை துதிக்கிறோம். மகா நீதிபரரை துதிக்கிறோம். நீதியின் சூரியனை துதிக்கிறோம். நீதியுள்ள நியாயாதிபதியை துதிக்கிறோம். நீதியும் செம்மையுமானவரை துதிக்கிறோம். நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்பவரை துதிக்கிறோம். நியாயப்பிரமாணிகரை துதிக்கிறோம். உண்மையுள்ளவரை துதிக்கிறோம். ஒப்பற்றவரை துதிக்கிறோம். மாசற்றவரை துதிக்கிறோம். குற்றமற்றவரை துதிக்கிறோம். இரட்சகரை துதிக்கிறோம். துருகமே துதிக்கிறோம். கேடகமே துதிக்கிறோம். உயர்ந்த அடைக்கலமே துதிக்கிறோம். கோட்டையும் அரணுமே துதிக்கிறோம். அனுகூலமான துணையை துதிக்கிறோம். இரட்சணிய கொம்பே துதிக்கிறோம். ரட்சிப்பின் அதிபதியை துதிக்கிறோம். ஆத்தும நங்கூரமே துதிக்கிறோம். ஆத்தும நேசரை துதிக்கிறோம். ஆத்தும மணவாளனை துதிக்கிறோம். பிளவுண்ட மலையை துதிக்கிறோம். பள்ளத்தாக்கின் லீலியை துதிக்கிறோம். சாரோனின் ரோஜாவை துதிக்கிறோம். மருதொன்றி பூங்கொத்தை துதிக்கிறோம். வெள்ளை போல செண்டை துதிக்கிறோம். முற்றிலும் அழகானவரை துதிக்கிறோம். 10000ங்களில் சிறந்தவரை துதிக்கிறோம். தேனிலும் வாய் மதுரமானதை துதிக்கிறோம். வெண்மையும் சிவப்புமானவரை துதிக்கிறோம். விடிவெள்ளி நட்சத்திரமே துதிக்கிறோம்.
கிச்சிலி மரமே துதிக்கிறோம். வெளிமானுக்கும் மறைக்குட்டிக்கும் ஒப்பா இருக்கிறவரே துதிக்கிறோம். கன்னியர்களால் நேசிக்கப்படுபவரே துதிக்கிறோம். உத்தமர்களால் நேசிக்கப்படுபவரே துதிக்கிறோம். நேசகுமாரனே துதிக்கிறோம். அன்பில் குமாரனே துதிக்கிறோம். உன்னதமான தேவகுமாரனை துதிக்கிறோம். மனுஷகுமாரனை துதிக்கிறோம். பூரணரான குமாரனை துதிக்கிறோம். தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரை துதிக்கிறோம். வாக்கு மாறாதவரை துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரை துதிக்கிறோம். அன்பில் பூரணரை துதிக்கிறோம். பூரண சர்க்குணரை துதிக்கிறோம். உலகின் ஒளியை துதிக்கிறோம். மெய்யான ஒளியை துதிக்கிறோம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியை துதிக்கிறோம். உண்மையுள்ள சாட்சியை துதிக்கிறோம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை துதிக்கிறோம். தேவ ஆட்டுக்குட்டியை துதிக்கிறோம். ஒரே மெய்ப்பனை துதிக்கிறோம். நல்ல மெய்ப்பனை துதிக்கிறோம். மெய்ப்பெரும் கண்காணியமானவரை துதிக்கிறோம். ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரை துதிக்கிறோம். எங்களுடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டீரே, வாதிக்கப்பட்டீரே துதிக்கிறோம். எங்கள் அக்கிரமத்தின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே துதிக்கிறோம். எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்தீரே துதிக்கிறோம். எம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தீரே துதிக்கிறோம். எம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தீரே துதிக்கிறோம். எங்களுக்காக ரத்த சிந்தினீரே துதிக்கிறோம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் ஏற்றீரே துதிக்கிறோம். எம் ஒவ்வொருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே துதிக்கிறோம். எங்களுக்காக பரிகசிக்கப்பட்டீரே துதிக்கிறோம். மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே துதிக்கிறோம். ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே துதிக்கிறோம். அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டீரே துதிக்கிறோம். அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே துதிக்கிறோம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக துதிக்கிறோம். உயிர்த்தெழுந்தவரை துதிக்கிறோம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரை துதிக்கிறோம். முதற் பேரானவரை துதிக்கிறோம். முதற் பலனானவரை துதிக்கிறோம். நானே வாசல் என்றவரை துதிக்கிறோம். மரணத்தை வென்றவரை துதிக்கிறோம். பாதாளத்தை வென்றவரை துதிக்கிறோம். மரணத்துக்கு பாதாளத்துக்கு உரிய திறவுகோலை உடையவரை துதிக்கிறோம். தாவீதின் திறவுகோலை உடையவரை துதிக்கிறோம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரை துதிக்கிறோம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரை துதிக்கிறோம். வானத்திலிருந்து இறங்கின அப்பமே துதிக்கிறோம். ஜீவ அப்பமே துதிக்கிறோம். ஜீவ நதியை துதிக்கிறோம். ஜீவ தண்ணீர் ஊற்றே துதிக்கிறோம். ஜீவாதிபதியை துதிக்கிறோம். ஜீவனும் தீர்க்காயுசுமானவரை துதிக்கிறோம். ரட்சிப்பின் கண்மலையை துதிக்கிறோம். நித்திய கண்மலையை துதிக்கிறோம். ஞான கண்மலையை துதிக்கிறோம். என்னை ஜனிப்பித்த கண்மலையை துதிக்கிறோம். என் இருதயத்தின் கண்மலையை துதிக்கிறோம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையை துதிக்கிறோம். என் மீட்பரை துதிக்கிறோம். என் சகாயரை துதிக்கிறோம். என் நம்பிக்கையை துதிக்கிறோம். என் நாயகனை துதிக்கிறோம். என் சுஷ்டிகரை துதிக்கிறோம். என் சிநேகிதரை துதிக்கிறோம். என் இன்பமானவரை துதிக்கிறோம். என் புகழ்ச்சி நீரை துதிக்கிறோம். என் ரட்சிப்புமானவரை துதிக்கிறோம். என் ரட்சிப்பின் பெலனை துதிக்கிறோம். என் பெலனும் கீதவுமானவரை துதிக்கிறோம். என் ஜீவனின் பெலனானவரை துதிக்கிறோம். என் வெளிச்சமானவரை துதிக்கிறோம். என் பரிசுத்தமானவரை துதிக்கிறோம். என் புகழிடமே துதிக்கிறோம். என் மகிமையை துதிக்கிறோம். என் தயாபரரை துதிக்கிறோம். என் மறைவிடமே துதிக்கிறோம். என் சுதந்திரமே துதிக்கிறோம். என் பாத்திரத்தின் பங்குமானவரை துதிக்கிறோம். என் இளவயதின் அதிபதியை துதிக்கிறோம். என் நேசர் என்னுடையவரை துதிக்கிறோம். என்னை விசாரிக்கிறவரை துதிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே துதிக்கிறோம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே துதிக்கிறோம். நசரனாயி இயேசுவே துதிக்கிறோம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே துதிக்கிறோம். அதிசயமானவரை துதிக்கிறோம். ஒருவரை பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதிக்கிறோம். பிராண சிநேகிதரை துதிக்கிறோம். பாவிகளின் சிநேகிதரை துதிக்கிறோம். திறக்கப்பட்ட ஊற்றை துதிக்கிறோம். உன் குற்றமற்ற இரத்தத்திற்காய் துதிக்கிறோம். உன் மாசற்ற இரத்தத்திற்காய் துதிக்கிறோம். உன் வெளியேறப்பட்ட இரத்தத்திற்காய் துதிக்கிறோம். உன் தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் துதிக்கிறோம். உன் நன்மையானவர்களை பேசும் இரத்தத்திற்காய் துதிக்கிறோம். தேவனுடைய ஈவை துதிக்கிறோம். எம்முடைய பஸ்காவை துதிக்கிறோம். கிருபாதர பலியை துதிக்கிறோம். வினையாளி ஆனவரை துதிக்கிறோம். மேசியாவை துதிக்கிறோம். முன்னோடியை துதிக்கிறோம். நடத்துபவரை துதிக்கிறோம். ரபூனை துதிக்கிறோம். ஈசாயின் அடிமரமே துதிக்கிறோம். தாவீதின் வேறானவரை துதிக்கிறோம். கிளை எண்ணப்பட்டவரை துதிக்கிறோம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரை துதிக்கிறோம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரை துதிக்கிறோம். துதிக்கு பாத்திரரை துதிக்கிறோம். துதியின் மகிழ்வோனை துதிக்கிறோம். துதிகளில் பயப்படத்தக்கவரை துதிக்கிறோம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரை துதிக்கிறோம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரை துதிக்கிறோம். கேருபன் மத்தியில் வாசம் செய்கிறவரை துதிக்கிறோம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரை துதிக்கிறோம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரை துதிக்கிறோம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரை துதிக்கிறோம். நொறுமுண்டு பணிந்த ஆவியுள்ளவரிடத்தில் வாசம் பண்ணுகிறவரை துதிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவன் எல்லைக்குள் வாசமாய் இருப்பவரை துதிக்கிறோம். உன்னதரின் வலதுபாரத்தில் வீற்றிருப்பவரை துதிக்கிறோம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரை துதிக்கிறோம். ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரை துதிக்கிறோம். பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறவரை துதிக்கிறோம். திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறவரை துதிக்கிறோம். பிதாவின் வலதுபாரத்தில் வீற்றிருப்பவரை துதிக்கிறோம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரை துதிக்கிறோம். உத்தமனுக்கு உத்தமரை துதிக்கிறோம். புனிதனுக்கு புனிதரை துதிக்கிறோம்.
மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுகிறவராக தோன்றுகிறவரை துதிக்கிறோம். பிரதான அப்போஸ்தலரை துதிக்கிறோம். ஆண்டவரும் போதகருமானவரை துதிக்கிறோம். தேவனிடத்தில் வந்த போதகரை துதிக்கிறோம். பிரதான தீர்க்கதரிசியை துதிக்கிறோம். பிரதான வைத்தியரை துதிக்கிறோம். பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். மகா பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். நித்திய பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். உண்மையுள்ள பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். பாவம் இல்லாத பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆச்சரியரை துதிக்கிறோம். மாறி போகாத ஆச்சரியத்துவம் உள்ளவரை துதிக்கிறோம். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியரானவரை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் மேய்ப்பரை துதிக்கிறோம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் நம்பிக்கையை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் கண்மலையை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஆறுதலை துதிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு பணியாக இருப்பவரை துதிக்கிறோம். ஈசாக்கின் பயபக்திக்குரியவரை துதிக்கிறோம். யாக்கோப்பில் வல்லவரை துதிக்கிறோம். யாக்கோப்பில் பங்கா இருப்பவரை துதிக்கிறோம். யாக்கோப்பை சிநேகித்தவரை துதிக்கிறோம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரை துதிக்கிறோம். செயலில் மகத்துவமானவரை துதிக்கிறோம். யோசனையில் பெரியவரை துதிக்கிறோம். செயலில் வல்லவரை துதிக்கிறோம். ஒத்தாசை வரும் பர்வதமே துதிக்கிறோம். கோணலை செவ்வையாக்குபவரை துதிக்கிறோம். பிதாவுக்கு ஒரே பெறானவரை துதிக்கிறோம். பிதாவின் தூதனானவரை துதிக்கிறோம். கர்த்தரின் தூதனானவரை துதிக்கிறோம். உடன்படிக்கையின் தூதனானவரை துதிக்கிறோம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனை துதிக்கிறோம். கர்த்தரின் சேனை அதிபதியை துதிக்கிறோம். எங்கள் சேனாதிபதியை துதிக்கிறோம். எங்கள் பாதுகாவலரை துதிக்கிறோம். எங்கள் மத்தியஸ்தரை துதிக்கிறோம். எங்கள் சகோதரரை துதிக்கிறோம். எங்கள் அருணோதயமே துதிக்கிறோம். எங்களுக்கு பரிசுத்த தலமாய் இருப்பவரை துதிக்கிறோம். மகிமையின் பாத்திரரை துதிக்கிறோம். மகிமையின் கிரீடமே துதிக்கிறோம். அலங்கார முடியுமானவரை துதிக்கிறோம். பாலகனும் குமாரனுமானவரை துதிக்கிறோம். இரக்கமும் மன உருக்கமும் உடையவரை துதிக்கிறோம். சகல ஜாதிகளாக விரும்பப்படப்பட்டவரை துதிக்கிறோம். சகல ஜாதிகளை சுதந்திரமாக கொண்டிருப்பவரை துதிக்கிறோம். கழுகை போல எம்மை சுமக்கிறவரை துதிக்கிறோம். கண்மணி போல எம்மை காப்பவரை துதிக்கிறோம். வலது கரத்தால் தாங்குபவரை துதிக்கிறோம். வலது கரத்தில் எல்லா வீட்டில் இருப்பவரை துதிக்கிறோம். ஒருவராய் இருக்கிறவரை துதிக்கிறோம். ஏக சக்கராதிபதியை துதிக்கிறோம். சாவாமை உள்ளவரை துதிக்கிறோம். நித்தியானந்தரை துதிக்கிறோம். காணக்கூடாதவராய் இருக்கிறவரை துதிக்கிறோம். மகிமையின் பிரகாசமே துதிக்கிறோம். ஆதாமை துதிக்கிறோம். திராட்சை தோட்டக்காரரை துதிக்கிறோம். மெய்யான திராட்சை செடியை துதிக்கிறோம். நல்ல விதை விதைக்கிறவரை துதிக்கிறோம். கனி கொடுக்கும் கொடியை சுத்தம் பண்ணுகிறவரை துதிக்கிறோம். சர்வத்துக்கு சுதந்திரவாளியை துதிக்கிறோம். விசுவாசத்தை துவக்குகிறவரை துதிக்கிறோம். விசுவாசத்தை முடிக்கிறவரை துதிக்கிறோம். தடைகளை நீக்குபவரை துதிக்கிறோம். எனக்காக யுத்தம் செய்பவரை துதிக்கிறோம். பட்சிக்கும் அக்கினியை துதிக்கிறோம். பயங்கரமானவரை துதிக்கிறோம். சகாயம் செய்யும் கேடகமை துதிக்கிறோம். மகிமையான பட்டயமை துதிக்கிறோம். பரலோக மன்னாவை துதிக்கிறோம். பரம குயவனை துதிக்கிறோம். பட்சபாதம் இல்லாதவரை துதிக்கிறோம். திட அஸ்திவார மூளை கல்லை துதிக்கிறோம். அபிஷேகம் பண்ணப்பட்டவரை துதிக்கிறோம். நீண்ட ஆயுசுள்ளவரை துதிக்கிறோம். நீடிய சாந்தம் உள்ளவரை துதிக்கிறோம். தேவதன்மையின் சொரூபமே துதிக்கிறோம். சுத்த கண்ணனை துதிக்கிறோம். சபைக்கு தலையானவரை துதிக்கிறோம். யூதா கோத்திரத்து சிங்கமே துதிக்கிறோம். யுத்தத்தில் வல்லவரை துதிக்கிறோம். யுத்தத்தில் பராக்கிரமமுள்ள கர்த்தரை துதிக்கிறோம். பிசாசின் தலையை நசுக்கினவரை துதிக்கிறோம். ஜெய கிறிஸ்துவை துதிக்கிறோம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரை துதிக்கிறோம். கிறிஸ்துவுக்கு எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரை துதிக்கிறோம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனை துதிக்கிறோம். எல்லா தேவர்களை பார்க்கும் பெரியவரை துதிக்கிறோம். எல்லா தேவர்களும் மிகவும் உயர்ந்தவரை துதிக்கிறோம். எல்லா தேவர்களும் பயப்படத்தக்கவரை துதிக்கிறோம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரை துதிக்கிறோம். மிகவும் புகழப்படத்தக்கவரை துதிக்கிறோம். ஐஸ்வர்ய சம்பன்னரை துதிக்கிறோம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வெள்ளனை கொடுக்கிறவரை துதிக்கிறோம். கட்டுண்ட நம்முடையவர்களை புறக்கணியரே துதிக்கிறோம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரை துதிக்கிறோம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரை துதிக்கிறோம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குவவரை துதிக்கிறோம். விழுகிற யாவரையும் தாங்குகிறவரை துதிக்கிறோம். மடங்கள் போயிட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரை துதிக்கிறோம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரை துதிக்கிறோம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரை துதிக்கிறோம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமானவரை துதிக்கிறோம். சிறுமைப்பட்டவனுடைய வேண்டுதலை கேட்பவரை துதிக்கிறோம். சிறுமைப்பட்டவனுடைய வழக்கை விசாரிக்கிறவரை துதிக்கிறோம். சிறுமைப்பட்டவர்களை அவனின் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரை துதிக்கிறோம். சிறுமையும் எளிமையுமானவனை பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரை துதிக்கிறோம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரை துதிக்கிறோம்.
சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிக்கிற தேவனை துதிக்கிறோம். மேட்டிமையான கண்களை தாழ்த்துகிறவரை துதிக்கிறோம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியை நியாயத்தை செய்கிறவரை துதிக்கிறோம். பலம் உள்ளவனுக்கு ஆகிலும் பலனற்றவனுக்கு ஆகிலும் தேசாக உதவி செய்கிறவரை துதிக்கிறோம். ஏழைகளை காத்து சுகமாக இருக்க பண்ணுகிறவரை துதிக்கிறோம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவரை துதிக்கிறோம். எளியவனை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரை துதிக்கிறோம். எளியவனுடைய ஆத்துமாவை கொள்ளாதவர்களின் கைக்கு தப்பு வைக்கிறவரை துதிக்கிறோம். எளியவனின் வம்சங்களை மந்தைகளை போலாக்குகிறவரை துதிக்கிறோம். எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்க அவன் வலது பாரத்தில் நிற்பவரை துதிக்கிறோம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரை துதிக்கிறோம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரை துதிக்கிறோம். எளியவனின் நியாயத்தை விசாரிக்கிறவரை துதிக்கிறோம். திக்கட்டோரின் தகப்பனை துதிக்கிறோம். அனாதைகளை விசாரிக்கிறவரை துதிக்கிறோம். விதவைகளை விசாரிக்கிறவரை துதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சக நீரை துதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவருடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரை துதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளையும் விதவையும் ஆதரிக்கிறவரை துதிக்கிறோம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரை துதிக்கிறோம். தேவன் தனிமையாளர்களுக்கு இனிப்பவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறவரை துதிக்கிறோம். உங்களுடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறதுக்காக துதிக்கிறோம். ஊழியக்காரர் சுகத்தை விரும்புகிறவரை துதிக்கிறோம். ஊழியக்காரன் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரையும் துதிக்கிறோம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிறவரை துதிக்கிறோம். நமது ஊழியக்காரன் ஆத்மாவை மீட்டுக் கொள்வதற்காக துதிக்கிறோம். உமது சமூகத்தை ஊழியக்காரன் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரை துதிக்கிறோம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரை துதிக்கிறோம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே, கர்த்தர் உமது கையினால் அவனை தாங்குகிறே துதிக்கிறோம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனை துதிக்கிறோம். இருதயங்களையும் உள்ளிந்திரங்களையும் சோதிக்கிறவரை துதிக்கிறோம். நீதிமானை சோதி தருகிறவரை துதிக்கிறோம். நீதிமனுடைய சந்ததியோடு இருக்கிறவரை துதிக்கிறோம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவரை துதிக்கிறோம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்களில் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரை துதிக்கிறோம். நீதிமான்களுடைய எலும்புகளெல்லாம் காப்பாற்றுகிறவரை துதிக்கிறோம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதில்லையே, அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதில்லையே துதிக்கிறோம். நீதிமன்றங்களை தாங்கும் கர்த்தரை துதிக்கிறோம். நீதிமன்றங்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரை துதிக்கிறோம். நீதிமனை ஒருவரும் தள்ளட ஒட்டியரை துதிக்கிறோம். நீதிமனை பனையை போல செழிப்பாக்கி லிபனில் உள்ள கேதுரு போல வளர செய்கிறவரை துதிக்கிறோம். நீதிமன்றங்களை சிறைக்கும் கர்த்தரை துதிக்கிறோம். நீதிமன்றங்கள் முதிர் வயது கடிதிருந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று இதை துதிக்கிறோம். உத்தமனுக்கு துணையாக இருக்கும் கர்த்தரை துதிக்கிறோம். உத்தமனுடைய நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரை துதிக்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரை துதிக்கிறோம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரை துதிக்கிறோம். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரை துதிக்கிறோம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரை துதிக்கிறோம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரை துதிக்கிறோம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிக்கிறவரை துதிக்கிறோம். தமது பரிசுத்தவங்களை கைவிடாத கர்த்தரை துதிக்கிறோம். தமது பரிசுத்தவங்களுக்கு சமாதானம் கூறுபவரை துதிக்கிறோம். பரிசுத்தவனுடைய ஆலோசனை சபையில் மிகவும் புகழப்படத்தக்க தேவனை துதிக்கிறோம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரை துதிக்கிறோம். கேடு பெண்களிலும் சேரா பெண்களிலும் நித்தமும் போற்றப்படுகிறவரை துதிக்கிறோம். என் தலையை உயர்த்துகிறவரை துதிக்கிறோம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்தி துதிக்கிறோம். என்னை உயர்ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரை துதிக்கிறோம். என்னை தாங்குபவரை துதிக்கிறோம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறேன் துதிக்கிறோம். எனக்கு ஆதரவாய் இருக்கிறவரை துதிக்கிறோம். என் விளக்கை ஏற்றுகிறவரை துதிக்கிறோம். என் இருளை வெளிச்சமாக்குகிறவரை துதிக்கிறோம். என் செவியை திறந்தீரே துதிக்கிறோம். என் விண்ணப்பத்தை கேட்டீரே துதிக்கிறோம். என் அழுகையின் சத்தத்தை கேட்பவரை துதிக்கிறோம். என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது துதிக்கிறோம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தவரை துதிக்கிறோம். என் காலை இடதலுக்கு தப்புவித்தவரை துதிக்கிறோம். அடிகளை உறுதிப்படுத்தி நீர் துதிக்கிறோம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்குவரை துதிக்கிறோம். என் கால்களை மான்கால்கள் போலாக்குவரை துதிக்கிறோம். என் கால்கள் வலுவாதபடி நான் நடக்க வழியை அகலமாக்கினேன் துதிக்கிறோம். என் வழியை சேவைப்படுத்துகிற தேவனை துதிக்கிறோம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரை துதிக்கிறோம். சத்துருவுடைய கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தி நீர் துதிக்கிறோம். நெருக்கத்திலிருந்து என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தீர் துதிக்கிறோம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுகிறேன் துதிக்கிறோம். எல்லா வல்லடிக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிறவரை துதிக்கிறோம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரை துதிக்கிறோம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரை துதிக்கிறோம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே துதிக்கிறோம். என் கையை பிடித்து நடக்க பழக்குகிறவரை துதிக்கிறோம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்பு வைக்கிறவரை துதிக்கிறோம். யுத்த நாளில் என் தலையை மூடினதற்காக துதிக்கிறோம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துக்கு மீட்டீர் துதிக்கிறோம். என் மேல் எழுப்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் துதிக்கிறோம்.
என்னை பலத்தால் இடைக்கட்டி என்னை காக்கிறவரை துதிக்கிறோம். தேவன் எனக்கு பலத்தை இடைக்கட்டுகிறதுக்காக துதிக்கிறோம். என்னை உமது காருண்யத்தினால் பெரியன் ஆகுகிறதை துதிக்கிறோம். அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன் என்றவரை துதிக்கிறோம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாகுகிறதை துதிக்கிறோம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனை துதிக்கிறோம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவிக்கிறவரை துதிக்கிறோம். நாவுகளின் சண்டைகளுக்கு என்னை விலக்கி காப்பாற்றுகிறதுக்காக துதிக்கிறோம். எனக்காக பழிக்கு பழி வாங்குவவரை துதிக்கிறோம். என் சத்துருக்களுக்கு தீமையை சரிக்கட்டுகிறவரை துதிக்கிறோம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை காணும்படி செய்வதை துதிக்கிறோம். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் வெற்றி இலட்சிய அடைந்தபடிதான் துதிக்கிறோம். என்னை என் சத்துருக்களிலும் ஞானம் உள்ளவனாகிறீர் துதிக்கிறோம். என்னை உன்பேரில் நம்பிக்கையாக இருக்க பண்ணினீர் துதிக்கிறோம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறீர் துதிக்கிறோம். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறவரை துதிக்கிறோம். என் ஆத்துமாவை தேற்றுகிறவரை துதிக்கிறோம். என் நீதியின் பாதையில் நடத்துகிறவரை துதிக்கிறோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்களை நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் துதிக்கிறோம். என்னை தேற்றும் உம்முடைய கோளுக்காக துதிக்கிறோம். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர் துதிக்கிறோம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் துதிக்கிறோம். என் பாத்திரம் நிரம்பி விளைய செய்கிறீர் துதிக்கிறோம். என் ஜீவன நாளாலும் என்னை தொடரும் உன் நன்மைக்காக கிருபைக்காக துதிக்கிறோம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உன் கிருபைக்காக துதிக்கிறோம். நான் பெற்ற சகாயத்திற்காக துதிக்கிறோம். என் கால்கள் தள்ளாட விட்டாமல் பாதுகாக்கிறவரை துதிக்கிறோம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக துதிக்கிறோம். தீங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் ஒளித்து மறைத்து பாதுகாக்கிறதுக்காக துதிக்கிறோம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கும் உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைக்கிறதுக்காக துதிக்கிறோம். என்னை விடுவிக்கிறவரை துதிக்கிறோம். நீர் என்னை குணமாக்கினீர் துதிக்கிறோம். என்னை உயிரோடு காத்தீர் துதிக்கிறோம். என் தகப்பனை என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்துக் கொள்வோம் கர்த்தாவே துதிக்கிறோம். என் இருதயத்தை சிறப்படுத்துகிற கர்த்தரை துதிக்கிறோம். நீர் என்னை தூக்கி எடுத்தபடினால் துதிக்கிறோம். ஊழையான சேற்றில் நின்று தூக்கி எடுத்தீரே துதிக்கிறோம். பயங்கரமான குழியில் நின்று என்னை தூக்கி எடுத்தவரை துதிக்கிறோம். மரண வாசலிருந்து என்னை தூக்கி விடுகிறவரை துதிக்கிறோம். என் ஆத்மாவை பாதளத்திலிருந்து ஏற பண்ணினே துதிக்கிறோம். என் ஆத்மாவை தாழ்ந்த பாதளத்துக்கு தப்புவித்தீர் துதிக்கிறோம். என் ஆத்மாவை மரணத்துக்கு தப்புவித்தீர் துதிக்கிறோம். என் ஆத்மாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினே துதிக்கிறோம். என் ஆத்மாவை எல்லா இக்கடுக்கு நீங்களாக்கி மீட்கிறவரை துதிக்கிறோம். என் பாவங்கள் மூடப்பட்டதற்காக துதிக்கிறோம். என் மீறுதல்கள் மன்னித்தீரே துதிக்கிறோம். என் அக்கிரமங்களை எண்ணாதிருக்கிறே துதிக்கிறோம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே துதிக்கிறோம். என் பாவங்களை எல்லாம் முதுகு பின்னாடி எரிந்து விட்டதுக்காக துதிக்கிறோம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே துதிக்கிறோம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே துதிக்கிறோம். என்னை கிருபையினாலும் இறக்கங்களாலும் முடிச்சுட்டதற்காக துதிக்கிறோம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீரே துதிக்கிறோம். நன்மையால் என் வாயை திருப்தி ஆக்குகிறீரே துதிக்கிறோம். என் வாயில் தேவனை துதிக்கும் புது பாட்டை தந்தீர் துதிக்கிறோம். ரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்தீர் துதிக்கிறோம். என் புலம்பலை ஆனந்த கழிப்பாக மாற பண்ணிட்டு துதிக்கிறோம். என் இரட்டை கலைந்து போட்டு மகிழ்ச்சி என்றும் கட்டினால் இடை கட்டினீர் துதிக்கிறோம். அன்பின் கயிறுகளால் கட்டி இழுப்பவரை துதிக்கிறோம். என் மேல் நினைவாய் இருப்பதற்காக துதிக்கிறோம். என்னை ஏற்றுக்கொள்பவரை துதிக்கிறோம். என்னை ஆதரிப்பவரை துதிக்கிறோம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர் துதிக்கிறோம். பயங்கரமான பராக்கிரமசாலியாக என்னோடு இருக்கும் கர்த்தரையை துதிக்கிறோம். என்னுடைய எல்லா பயத்துக்கு நீங்களாக்கி விட்டவரை துதிக்கிறோம். என் இருதயத்தின் வேண்டுதலை எனக்கு அருள் செய்பவரை துதிக்கிறோம். உமது இடது கை என் தலைக்கு கீழாக இருப்பதற்காக துதிக்கிறோம். உமது வலது கை என்னை அணைத்துக் கொள்வதற்காக துதிக்கிறோம். உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக துதிக்கிறோம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரை துதிக்கிறோம். நீதியை பேசி யதார்த்தமானவர்களை அறிவிக்கும் கர்த்தரையே துதிக்கிறோம். என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகல போலவும் விளங்க பண்ணுகிறேன் துதிக்கிறோம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காக துதிக்கிறோம். என் ஜெபத்தை தள்ளாமல் இருந்த தேவனை துதிக்கிறோம். நமது கிருபை என்னை விட்டு விளக்காமல் இருந்த தேவனை துதிக்கிறோம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனை துதிக்கிறோம். என் தாயின் வயிற்றில் என்னை சந்திக்கும் தேவனை துதிக்கிறோம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் துதிக்கிறோம். நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாக இருக்கவில்லை துதிக்கிறோம். என் கருவை உன் கண்கள் கண்டதே துதிக்கிறோம். கற்பத்தில் உற்பத்தி முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் துதிக்கிறோம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவரை துதிக்கிறோம். என் சிறுவயது முதல் எனக்கு போதித்து வந்தீர் துதிக்கிறோம். என் நோக்கம் நீரே கர்த்தாவே துதிக்கிறோம். என் அலைச்சலை தேவரீர் எண்ணி இருக்கிறீர் துதிக்கிறோம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் துதிக்கிறோம். உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவில் என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் துதிக்கிறோம். என் கால்களை தள்ளாட ஒட்டீர் துதிக்கிறோம். என்னை காக்கிறவர் உறங்க மாட்டேன் துதிக்கிறோம். பகலில் வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் என்னை சேதப்படுத்துவது இல்லை துதிக்கிறோம். கர்த்தர் என்னை எல்லா தீங்கிற்கு விலக்கி காப்பீர் துதிக்கிறோம். கர்த்தர் என் ஆத்மாவை காப்பீர் துதிக்கிறோம். என் போக்கையும் என் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர் துதிக்கிறோம்.
என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும் துதிக்கிறோம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே துதிக்கிறோம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் துதிக்கிறோம். என் உட்கார்தலையும் எழுந்திருக்கலையும் அறிந்திருக்கிறீர் துதிக்கிறோம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர் துதிக்கிறோம். என் நாவில் சொல் பிறவா முன்னே அதை நீர் அறிந்திருக்கிறீர் துதிக்கிறோம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் துதிக்கிறோம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீ துதிக்கிறோம். என் ஆவி என்னில் தியங்கும் போது என் பாதையை அறிந்திருக்கிறீர் துதிக்கிறோம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறதுக்காக துதிக்கிறோம். என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்புக்கொடாததற்காக துதிக்கிறோம். விரோதிகளுடைய பற்களுக்கு என்னை ஒப்புக்கொடாததற்காக துதிக்கிறோம். நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மருவத்துரு அருளினீர் துதிக்கிறோம். உமது ஆலோசனையில் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காக துதிக்கிறோம். என் வாசல்களின் தாப்பார்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதித்திற்காக துதிக்கிறோம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களை ஆக்குனதற்காக துதிக்கிறோம். உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குகிறவரை துதிக்கிறோம். என் மன விருப்பம்படி எங்களுக்கு தந்தருபவரை துதிக்கிறோம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரை துதிக்கிறோம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே துதிக்கிறோம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரை துதிக்கிறோம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே துதிக்கிறோம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் துதிக்கிறோம். உமது பேரன்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர் துதிக்கிறோம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ரட்சிக்கிறீர் துதிக்கிறோம். எங்கள் சத்துருக்களை மிதித்து கொடுக்கிறீர் துதிக்கிறோம். எங்கள் சத்துருக்கள் நின்று ரட்சித்து எங்களை பயக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் துதிக்கிறோம். வெள்ளியை புடமுடிவது போல எங்களை புடமிட்டீர் துதிக்கிறோம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தரை துதிக்கிறோம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரை துதிக்கிறோம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரை துதிக்கிறோம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், ஆகவே துதிக்கிறோம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் துதிக்கிறோம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவருடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கு உள்ளது துதிக்கிறோம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ உமக்கு பயப்படுவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளோ பேர்தான் இருப்பதற்காக துதிக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறீர் துதிக்கிறோம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமல் இருப்பதற்காக துதிக்கிறோம். எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரி கட்டாமல் இருப்பதற்காக துதிக்கிறோம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விளக்கினதற்காக துதிக்கிறோம். எங்களுக்காக எங்கள் கிரியைகளை எல்லாம் நடத்தி வருகிறவரே துதிக்கிறோம். நம்முடைய ஜனத்திற்கு பலனை தத்துவத்தை அளிப்பவரே துதிக்கிறோம். நமது ஜனத்திற்கு சமாதானம் அல்ல ஆசீர்வதிப்பவரை துதிக்கிறோம். நம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறவரை துதிக்கிறோம். நம்முடைய ஜனத்திற்காக ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காக துதிக்கிறோம். நமது மந்தையை விசாரிக்கிறவரை துதிக்கிறோம். தமது மந்தையை யுத்தத்திற்காக சிறந்த குதிரையாக நிறுத்துகிறவரை துதிக்கிறோம். வல்லமையுள்ள சத்தத்திற்காக துதிக்கிறோம். மகத்துவம் உள்ள உங்களுடைய சத்தத்திற்காக துதிக்கிறோம். கேதுரு மரங்களை முறிக்கும் உங்களுடைய சத்தத்திற்காக துதிக்கிறோம். அக்னி ஜுவாலையை பிளக்கும் சத்தத்திற்காக துதிக்கிறோம். வனாந்திரத்தை அதிர பண்ணும் உங்களுடைய சத்தத்திற்காக துதிக்கிறோம். பெண்மான்களை ஈடுபடி செய்யும் சத்தத்திற்காக துதிக்கிறோம். ரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக உம்முடைய புயத்திற்காக துதிக்கிறோம். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற உங்களுடைய கண்களுக்காக துதிக்கிறோம். உம்முடைய முக பிரகாசத்துக்காக துதிக்கிறோம். கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கலும் பிரகாசம் உள்ளவரை துதிக்கிறோம். வானத்தையும் பூமியை நிரப்புகிறவரை துதிக்கிறோம். எல்லாவற்றால் நிரப்புகிறவரை துதிக்கிறோம். தாம் அபிஷேகம் பண்ணுவதற்கு அடைக்கலமானவரை துதிக்கிறோம். உண்மையானவனை தற்காக்கிறவரை துதிக்கிறோம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரை துதிக்கிறோம். இருதயங்களை உருவாக்கி செயல்கள் எல்லாம் கவனித்திருக்கிறவரை துதிக்கிறோம். அவனவன் செய்கைகளுக்கு தக்கதாய் பலன் அளிக்கிறவரை துதிக்கிறோம். தமக்கு பயந்தவர்கள் சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரை துதிக்கிறோம். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காக துதிக்கிறோம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாக இருப்ப கர்த்தரை துதிக்கிறோம். நறுங்குண்ட ஆவியில் உள்ளவர்களை ரட்சிக்கிறீர் துதிக்கிறோம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் துதிக்கிறோம். வல்லமை தேவனுடையது என விளம்பினீர் துதிக்கிறோம். ஜபத்தை கேட்கிறவரே துதிக்கிறோம். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் துதிக்கிறோம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவல் யாவும் தேவன் என்று அறிக்கை பண்ணும், அதற்காக துதிக்கிறோம். கர்த்தாவே, உமது கிரியைகளால் பூமி திருப்தியாக இருக்கிறது துதிக்கிறோம். பூமி உம்முடைய பொருட்களால் நிறைந்திருக்கிறது துதிக்கிறோம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் துதிக்கிறோம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர் துதிக்கிறோம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர் துதிக்கிறோம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர் துதிக்கிறோம். பூமியை உம்முடைய காரியத்தில் நிறைந்திருப்பதற்காக துதிக்கிறோம். உம்முடைய வலதுகரத்தில் உள்ள வருஷங்களுக்காக துதிக்கிறோம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர் துதிக்கிறோம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக துதிக்கிறோம்.
உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக துதிக்கிறோம். மகா ஆழமாக இருக்கும் உம்முடைய நியாயங்களுக்காக துதிக்கிறோம். மகா ஆழமான உம்முடைய யோசனைகளுக்காக துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத உம்முடைய மகத்துவத்திற்காக துதிக்கிறோம். மகத்துவம் உள்ள உம்முடைய கிரியைகளுக்காக துதிக்கிறோம். பர்வதங்கள் போல் இருக்கும் உம் நீதிக்காக துதிக்கிறோம். வானத்துக்கு பூமிக்கும் மேலான உம்முடைய மகிமைக்காக துதிக்கிறோம். வானங்களில் விளங்கும் உம் கிருபைக்காக துதிக்கிறோம். மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற சத்தியத்திற்காக துதிக்கிறோம். மனு புத்திரர் பந்தடையும் உம்முடைய செட்டைகளின் நிழலுக்காக துதிக்கிறோம். 1000 தேவனுடைய ரதங்களுக்காக துதிக்கிறோம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிறவரை துதிக்கிறோம். வானங்களை திரையை போல விரித்திருக்கிறவரை துதிக்கிறோம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைக்கிறவரை துதிக்கிறோம். உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே துதிக்கிறோம். உம்முடைய காரியம் பெரியது ஆண்டவரே துதிக்கிறோம். உமது சௌந்தரியம் பெரியது ஆண்டவரே துதிக்கிறோம். உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது துதிக்கிறோம். உமது கிருபை பெரியது ஆண்டவரே துதிக்கிறோம். பகற்காலத்தில் கிருபையை கட்டளைகளுக்காக துதிக்கிறோம். தேவனை பார்க்க உமது கிருபை நல்லது துதிக்கிறோம். கிருபையை மகிமை அள்ளுகிறவரை துதிக்கிறோம். தேவனை உமது கிருபை எவ்வளவு அருமையானது துதிக்கிறோம். தேவனை உமது கிருபை என்றும் உள்ளது துதிக்கிறோம். நாங்கள் நிர்மலமாக இருப்பது உம்முடைய கிருபையை துதிக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருப்பதற்காக துதிக்கிறோம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவரை துதிக்கிறோம். தேவனை நீர் செய்த உபகாரங்களுக்காக துதிக்கிறோம். கர்த்தாவை நீர் மகிமையையும் மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறீர் துதிக்கிறோம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறீர் துதிக்கிறோம். ஒளியை வஸ்திரமாக தரித்து கொண்டிருக்கிறீர் துதிக்கிறோம். தம்முடைய தூதர்களை காட்டுகளாக செய்கிறவரை துதிக்கிறோம். தவனமுள்ள ஆத்மாவை திருப்தியாக்குகிறவரை துதிக்கிறோம். பசியுள்ள ஆத்மாவை நன்மையால் நிரப்புகிறவரை துதிக்கிறோம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரை துதிக்கிறோம். கர்த்தாவே, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக துதிக்கிறோம். சிறுமையிலும் எனக்கு ஆறுதலாக இருந்த உம்முடைய வசனத்திற்காக துதிக்கிறோம். வசனம் நம்ப செய்தவரை துதிக்கிறோம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக துதிக்கிறோம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர், அதற்காக துதிக்கிறோம். உம் வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காக துதிக்கிறோம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளாகிறதுக்காக துதிக்கிறோம். மிகவும் புடமிடப்பட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காக துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷம் இருதயத்தின் மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தை உத்தமமாய் இருப்பதற்காக துதிக்கிறோம். உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமாய் இருப்பதற்காக துதிக்கிறோம். நீர் பயங்கரமான காரியங்கள் எங்களுக்கு செய்தீர் துதிக்கிறோம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளி நீர் துதிக்கிறோம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே துதிக்கிறோம். உம்முடைய தயவு நீடிய வாழ்வு துதிக்கிறோம். எப்போதும் கடிந்து கொள்ளாதவரை துதிக்கிறோம். என்றென்றுக்கும் கோபம் கொண்டிராதவரை துதிக்கிறோம். ஈத்தரின் தலைச்சங்களை சங்கரித்து துதிக்கிறோம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றி நீர் துதிக்கிறோம். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலுசெருப்புகளின் தலையை உடைத்தீர் துதிக்கிறோம். தேவரின் முதலைகளின் தலையை நறுக்கி போட்டு அதை வனாந்தர ஜனங்களுக்கு உணவாக கொடுத்து துதிக்கிறோம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீர் துதிக்கிறோம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினீர் துதிக்கிறோம். ஆற்றை கால்நடையாக கடக்கச் செய்தீர் துதிக்கிறோம். பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினீர் துதிக்கிறோம். கண்மலையை பிளந்து தண்ணீர்களை குடிக்க கொடுத்தீர் துதிக்கிறோம். மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கினீர் துதிக்கிறோம். தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை கொடுத்தீர் துதிக்கிறோம். பார்வனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தை கவிழ்த்து போட்டவரே துதிக்கிறோம். எரியோவின் கோட்டையை வீழ்த்தி நீரே துதிக்கிறோம். பெரிய ராஜாக்களையும் பிரபலமான ராஜாக்களையும் சங்கரித்து துதிக்கிறோம். கழுதையின் வாயை திறந்தீர் துதிக்கிறோம். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்க செய்தீர் துதிக்கிறோம். குடிகளுடைய பொல்லாப்பை நிமித்தம் ஆறுகளை அவாந்தர வழியாக மாற்றுகிறவரை துதிக்கிறோம். நீரூற்றுகளை வறண்ட தலமாக மாற்றுகிறவரை துதிக்கிறோம். குடிகளுடைய பொல்லாப்பை நிமித்தம் செழிப்பான தேசத்தை ஓரிடமாக மாற்றுகிறவரை துதிக்கிறோம். அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரை துதிக்கிறோம். கண்மலையை திறந்து தடாகமாக மாற்றுகிறவரை துதிக்கிறோம். கண்மலையை திறந்து தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரை துதிக்கிறோம். கற்பாறையை நீரூற்றா மாற்றுகிறவரை துதிக்கிறோம். வறண்ட நிலத்தை நீரூற்றா மாற்றுகிறவரை துதிக்கிறோம். மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாய் சேர்க்கிறவரை துதிக்கிறோம். நிர்மூலமானவர்களை கட்டுகிறவரை துதிக்கிறோம். பாலானதை பயிரிடமாக்குகிறவரை துதிக்கிறோம். காணாமல் போனதை தேடுகிறவரை துதிக்கிறோம். துரத்துண்டதை திரும்ப செய்கிறவரை துதிக்கிறோம். அசல் கொண்டதுகளை திடப்படுத்துகிறவரை துதிக்கிறோம். எலும்பு முறிந்ததை காயங்கட்டுபவரை துதிக்கிறோம். காற்றுக்கு ஒதுக்காக இருப்பவரை துதிக்கிறோம். பெருவெள்ளத்துக்கு புகலிடமே துதிக்கிறோம். வறண்ட நிலத்துக்கு நீர்கால்களாக இருப்பவரை துதிக்கிறோம். விடாய்த்த பூமிக்கு பெருங்காற்றும் கண்மலையும் நிழலாக இருப்பவரை துதிக்கிறோம். குளிர் கண்களை திறந்தவரை துதிக்கிறோம். சோர்ந்து போயவர்களுக்கு பலன் கொடுப்பவரை துதிக்கிறோம். சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரை துதிக்கிறோம். தாகம் உள்ளவர்கள் தண்ணீரை ஊற்றுகிறவரை துதிக்கிறோம். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊட்டுகிறவரை துதிக்கிறோம். எல்லார் மேலும் தயவுள்ளவரை துதிக்கிறோம். எல்லா ஜீவன்களும் ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறவரை துதிக்கிறோம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவரை துதிக்கிறோம்.
பசியாக இருப்பவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரையும் துதிக்கிறோம். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரையும் துதிக்கிறோம். தமக்கு பயந்தவர்களின் மன விருப்பப்படி செய்கிறவரையும் துதிக்கிறோம். தமக்கு பிரியமானவருக்கு நித்திரை அளிக்கிறவரையும் துதிக்கிறோம். தமிழ் அன்புகளை யாவரையும் காப்பாற்றுகிறதையும் துதிக்கிறோம். கபடற்றவர்களை காக்கிற கர்த்தரையும் துதிக்கிறோம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற அவருக்கும் சமயமாக இருக்கும் கர்த்தரையும் துதிக்கிறோம். தமது வழிகள் எல்லாம் நீதியுள்ளவரையும் துதிக்கிறோம். தமது கிரியைகள் எல்லாம் கிருபை உள்ளவரையும் துதிக்கிறோம். வெண்கல கதவுகளை உடைப்பவரையும் துதிக்கிறோம். இரும்பு தாப்பல்களை முறிக்கிறவரையும் துதிக்கிறோம். அந்த காலத்தில் உள்ள பொக்கிசங்களையும் ஒளிபடுத்துள்ள புதையர்களையும் கொடுக்கிறவரையும் துதிக்கிறோம். துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்ப்பவரையும் துதிக்கிறோம். பறந்து காக்கிற பட்சியை போல் எருதலேம் மேல் ஆதரவாய் இருப்பவரையும் துதிக்கிறோம். பர்வதங்கள் எருதலேமை சுற்றி இருக்குமா போல என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றி நீர் இருக்கிறதுக்காக துதிக்கிறோம். எருதலேமை கட்டுகிறவரை துதிக்கிறோம். கர்த்தாவை நீர் வீட்டை கட்டுகிறவர் துதிக்கிறோம். கர்த்தாவை நீர் நகரத்தை கட்டுகிறவர் துதிக்கிறோம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புகிறீர் துதிக்கிறோம். துன்மார்க்கின் கைகளை கர்த்தர் அறுத்தீர் துதிக்கிறோம். துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறவரை துதிக்கிறோம். துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறவரை துதிக்கிறோம். துன்மார்க்கரை சறுக்கான இடங்கள் நிறுத்தி பாலான இடங்களில் விழப்பண்ணுகிறதை துதிக்கிறோம். பாவிகளுக்கு விலகினவரை துதிக்கிறோம். தீங்குக்கு மனத்தாப்படுகிறவரை துதிக்கிறோம். மன்னிக்க தயப்படுத்தவரை துதிக்கிறோம். பணிந்தவருடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறவரை துதிக்கிறோம். நொடுங்கிறவனின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறவரை துதிக்கிறோம். ஒருவனை தாழ்த்தி ஒருத்தனை உயர்த்துகிறவரை துதிக்கிறோம். பெருமை உள்ளவனுக்கோ எதிர்த்து நிற்பவரை துதிக்கிறோம். தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிப்பவரை துதிக்கிறோம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரை துதிக்கிறோம். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரை துதிக்கிறோம். ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறவரை துதிக்கிறோம். அறிவாளிகளுக்கு அறிவை கொடுக்கிறவரை துதிக்கிறோம். மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவரை துதிக்கிறோம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு, அதற்காக துதிக்கிறோம். உம்மிடத்தில் திரளான மீட்பு உண்டு, துதிக்கிறோம். மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறவரை துதிக்கிறோம். ஜாதிகளை தண்டிக்கிறவரை துதிக்கிறோம். சமுத்திரத்தின் மும்முரத்தை இறைச்சலையும் அமர்த்துகிறவரை துதிக்கிறோம். ஜனங்களின் அமளியை அமர்த்துகிறவரை துதிக்கிறோம். 1000 தலைமுறைக்கு கிருபை செய்கிறவரை துதிக்கிறோம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகள் மடியில் சரி கட்டுகிறவரை துதிக்கிறோம். சோதி கேட்பவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரையும் துதிக்கிறோம். முற்று முடிய ரட்சிக்க வல்லவரையும் துதிக்கிறோம். வலுவாதபடி எங்களை காக்கிறவரையும் துதிக்கிறோம். தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே எங்களை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லவரையும் துதிக்கிறோம். உம்முடைய சமூகத்தின் ரட்சிப்பு நிமித்தம் உம்மை துதிக்கிறோம். எனக்காக யாவை செய்து முடித்தவரே துதிக்கிறோம். முடிப்பவரே துதிக்கிறோம். மரண பரியத்தை எம்மை நடத்துகிறவரை துதிக்கிறோம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளை நிற்கும், அதற்காக துதிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரை துதிக்கிறோம். வெளிச்சத்தை உண்டாக்கினவரை துதிக்கிறோம். ஆகாய விரிவையும் சமுத்திரத்தையும் உப்பையும் உண்டாக்கினவரை துதிக்கிறோம். பூக்கள், கனிகள், காய்கள், கிழங்குகள், கீரைகள் இவைகளை கொடுக்கும் மரம், செடி, புல், பூண்டுகளுக்காய் துதிக்கிறோம். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்காக துதிக்கிறோம். நீர்வாழும் மிருகங்கள், பறவைகள் மற்றும் மீன்களுக்காக துதிக்கிறோம். பறவைகள், வீட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊர் பிராணிகளுக்காக துதிக்கிறோம். மண்ணினாலே மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஏற்றத்தினையும் கொடுத்தீர் துதிக்கிறோம். நீர் திட்டம் பண்ணின காலங்களுக்காக, மலைகளுக்காக, பனிகளுக்காக, வெயிலுக்காக, நீரூற்றுகளுக்காக உங்களை துதிக்கிறோம். ஆறுகளுக்காக, ஓடைகளுக்காக, ஏரிகளுக்காக, குளங்களுக்காக, நீர்வீழ்ச்சிகளுக்காக, நீரூற்றுகளுக்காக உங்களை துதிக்கிறோம். மலைகளுக்காக, குன்றுகளுக்காக, மேடுகளுக்காக, பள்ளத்தாக்குகளுக்காக, சமபூமிகளுக்காக, பாலைவனங்களுக்காக, பனி பிரதேசங்களுக்காக துதிக்கிறோம். காடுகளுக்காக, குகைகளுக்காக, நிலத்தடி கனிமங்களுக்காக, எண்ணெய் ஊற்றுகளுக்காக, எரிவாயு ஊற்றுகளுக்காக துதிக்கிறோம். தண்ணீரை திரச்சரமாக மாற்றி துதிக்கிறோம். பிறவிக்கூடர், செவிடர், ஊமையானவனை காணவும் கேட்கவும் பேசவும் வைத்தீர் துதிக்கிறோம். முடவர், சப்பானிகள், கூணர், சூம்பிட உறுப்புடையோ திமிர்வாதக்காரரை சுகமாக்கினீர் துதிக்கிறோம். பிசாசின் வல்லமையில் பிடிபட்டிருந்தோரை விடுதலையாக்கினீர் துதிக்கிறோம். குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினீர் துதிக்கிறோம். மரித்த லாசரு, யவிருவின் மகள், நாயின் ஊர் விதவையின் மகன் யாவரையும் உயிரோடு எழுப்பினீர் துதிக்கிறோம். காற்றையும் கடலையும் அமர்த்தினீர் துதிக்கிறோம். கடலின் மேல் நடந்தீர் துதிக்கிறோம். ஒரு வார்த்தையின்படி ஆழத்திலே வலை போட்ட போது திரளான மீன்களும், மற்றொரு முறை பக்கத்திலே வலை போட்ட போது, வலது பக்கத்திலே வலை போட்ட போது 153 பெரிய மீன்களும் பிடிக்க செய்ததற்காக துதிக்கிறோம். வரிக்காக பணம் மீன் வாயில் கிடைக்க செய்து துதிக்கிறோம். பெரும்பாடுள்ள ஸ்திரீயையும் பேதுருவன் மாமியையும் 38 வருஷமாய் வியாதி இருந்த மனுஷனையும் குணமாக்கினே துதிக்கிறோம்.
5 அப்பம் 2 மீன் கொண்டு 5000 பேருக்கு மேலானவரை போஷித்து மீதியானதை 12 கூடையை நிரம்ப செய்து துதிக்கிறோம். 7 அப்பம் சிறுமீன்களை கொண்டு 4000 பேருக்கு மேலாக போஷித்து துதிக்கிறோம். மல்கூசின் வெட்டப்பட்ட காதை ஒட்ட வைத்து துதிக்கிறோம். உம்மை கொல்ல நினைத்த மக்களிடம் அற்புதமாய் நீர் மறைந்து பண்ணி துதிக்கிறோம். உம்மை பிடிக்க வந்த போர்ச்சேரன் கூட்டத்தை பின்னிட்டு விழச் செய்து துதிக்கிறோம். சந்தர ரோகியையும் நீர்க்கோவை வியாதியுள்ளவனையும் குணமாக்கினீர் துதிக்கிறோம். அத்திமரம் உமது சாபத்தால் உடனே பட்டுப்போனது துதிக்கிறோம். மனிதனின் பாவ இருதயத்தை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி அவனை புது சிருஷ்டியாக மாற்றும் இந்த அற்புதத்திற்காக துதிக்கிறோம். அவர் என்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார், அதற்காக துதிக்கிறோம். தமது செருகளால் என்னை மூடினதற்காக துதிக்கிறோம். அவர் செட்டையிலங்களில் அடைக்கலம் புகுவாய், அவர் சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அன்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்கரத்திற்கும் பயப்படாதிருப்பாய் என்ற வாக்குத்தத்திற்காக துதிக்கிறோம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்ற வாக்குத்தத்திற்காக துதிக்கிறோம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, பாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வாக்குத்தத்திற்காக துதிக்கிறோம். உன் வழிகளெல்லாம் உம்மை காக்கும்படி உனக்காய் தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டதற்காக துதிக்கிறோம். உன் பாதக்கல்லில் இடாதபடி தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்ற வாக்குத்தத்திற்காக துதிக்கிறோம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து பால சிங்கத்தையும் வலு சிற்பத்தையும் மிதித்து போடுவாய் என்ற வாக்குத்தத்திற்காக துதிக்கிறோம். என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கலாம் உயர்ந்த அடைகளில் வைப்பேன் என்ற வாக்குத்ததற்காக துதிக்கிறோம். என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பித்து கனப்படுத்தேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நீடித்த நாட்கள் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காமிப்பேன் என்ற வாக்குத்ததற்காக துதிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்ற வாக்குத்ததற்காக துதிக்கிறோம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்ற வாக்குத்ததற்காக துதிக்கிறோம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்க என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பார் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவுபெற கண்டுகளைப் போல் இருப்பார் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனில் நாளெல்லாம் எருதலேமின் வாழ்வை காண்பாய் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்று என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். உன்னோடு வழக்காடுவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கின்ற வாக்குக்காக துதிக்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெறுந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்திற்கு உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெறாமலும் இருக்கின்ற உன்மேல் மனதுற கர்த்தர் சொல்கிற என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்குகின்ற வாக்குக்காக துதிக்கிறோம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகளுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உண்மையில் என் கண்ணை வைத்து ஆலோசனை என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். ஆபத்து காலத்தில் என்னை கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மையப்படுத்துவாய் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். என்னை நோக்கி கூப்பிடு, அப்போது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாதும் எட்டாது போன பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். கேடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். தேடுங்கள் அப்போது கண்டடைகள் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். தட்டுக்கள் அப்போது திறக்கப்படும் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தில் எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். இதோ உலகத்தின் முடிவு வரைத்தும் சகல நாட்கள் உங்களோடு இருக்கிறேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். என் நீதியின் வழக்கத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளனாக இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்போது அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நீ உயிரோடு இருக்கிற நாளாம் ஒருவன் உனக்கு முன்பாக எடுத்து நிற்பேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீழ்ப்பாகாது என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தை நீ காண மாட்டீர்கள் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். யாக்கோப்புக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு எதிரான குறிச்சொல்லுதல் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். சிறியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைகளுக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில் எப்போது எனக்கு முன்னாடி இருக்கிற என்ற வாக்குக்காக துதிக்கிறோம்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானை செவை பண்ணுவேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது உன்னோடு கூட இருப்பேன் என்ற வாக்காக துதிக்கிறோம். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உண்மையில் பொருளுவதில்லை என்ற வாக்காக துதிக்கிறோம். நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உண்மையில் பற்றாது என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் இருப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவை என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரை ரட்சிக்கப்படுவீர் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பருவப்படுவேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். ஒரு தளத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்ற வாக்குக்காக துதிக்கிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்ற வாக்காக துதிக்கிறோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்ற வாக்காக துதிக்கிறோம். இந்த 1000 துதிகளை செலுத்த செய்த பரலோகத்தின் தேவனுக்கே இது மகிமை உண்டாகட்டும். அவர் கரத்திலே இந்த காரியங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். துதிக்கான மகிமையெல்லாம் அவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.